ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வியர்ட் ஃபேக்ட்ஸ். ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் மட்டுமே நடக்கக்கூடிய 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கண்ட்ரோல்ட் ரெஸ்ட். பொதுவாக பேசஞ்சர்ஸ் டயர்டாக இருந்தாங்கன்னா தூங்குறது ரொம்பவே காமனான ஒரு விஷயம். ஆனால் பைலட்டும் தூங்குவாருன்னு சொன்னால் நம்புவீங்களா? இதுக்கு பேர் தான் கண்ட்ரோல்ட் ரெஸ்ட். லாங் ஹால் ஃப்ளைட்ஸில் பைலட்ஸ் டயர்டாக இருந்தாருன்னா தூங்குறதுக்கு பெர்மிஷன் இருக்குது. சில ஃப்ளைட்ஸில் இதுக்குன்னு ப்ரைவேட் ரூம்ஸ்லாம் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆட்டோ பைலட் மோட். இந்த ஆட்டோ பைலட் மோட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா, ஃப்ளைட்டை ஓட்டுற ஒரு கம்ப்யூட்டர். லேண்டிங் அண்ட் டேக் ஆஃப் கண்டிப்பாக கேப்டன் தான் பண்ணுறாரு. மற்றபடி 95% ஆஃப் தி ட்ராவல் டைம் ஆட்டோ பைலட் மோட் தான் ஃப்ளைட்டை ட்ரைவ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஃப்ளைட் ட்ராவலில் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு எந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த குழந்தைக்கு 3 ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், அந்த ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுற சமயத்தில் எந்த கண்ட்ரியோட பார்டர்ஸில் ஃப்ளை பண்ணுதோ அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். செகண்ட், டெஸ்டினேஷன் கண்ட்ரி எங்கே இப்போ ஃப்ளைட் லேண்ட் ஆகுதோ அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். தேர்ட் ஒன், பேரண்ட்டோட சிட்டிசன்ஷிப் கண்ட்ரி. பொதுவாக எல்லோரும் சூஸ் பண்ணுறது பேரண்ட்டோட சிட்டிசன்ஷிப் எங்கே இருக்கோ அந்த கண்ட்ரி தான் எல்லோரும் சூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபியூல் எஃபிஷியன்சி. பொதுவாக ஒரு பைக்குக்கோ ஒரு காருக்கோ என்ன ஃபியூல் எஃபிஷியன்சி, அதாவது மைலேஜ் எவ்வளோ அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். அப்போது ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட்டுக்கு 1 ஹவர் பறக்கிறதுக்கு 2000 2500 லிட்டர் கன்சியூம் ஆகுது. அதே சமயம் ஒரு கார்கோ ஃப்ளைட்டுக்கு 1 ஹவர் பறக்கிறதுக்கு 12 14,000 லிட்டர் கன்சியூம் ஆகுது. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சீக்ரெட் ரூம்ஸ். கேபின் க்ரூக்குன்னு சில சீக்ரெட் ரூம்ஸ் லாங் ஹால் ஃப்ளைட்ஸ்லையும் சில ஜம்போ ஃப்ளைட்ஸில் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக வச்சுருக்காங்க. இந்த ரூம்ஸ்க்கு போகிற வழிகளும் சரி, சில ஸ்டேர் கேஸஸும் சரி, ஜென்ரல் பப்ளிக்கால் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ரூம்ஸில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிஃப்ரெஷ் ஆகி வர்றதுனால தான் எத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ணாலும் கேபின் க்ரூவை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பார்க்க முடியுது. ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த 5 ஃபேக்ட்ஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.